கொடுத்து இன்றைக்கி மெரசலான நாள் மண்டே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 7 ஜென்ரேட்டர் சப்ளை எந்தெந்த ஊருக்கு பார்த்துலாம் வாங்க. தஞ்சாவூர் 1, சென்னை 1, நாகப்பட்டினத்துக்கு 2 செட்டு 7 kVA போகுது. தென் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு ஒரு செட்டு போட்டு 6.8 ரிப்பீட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 6.8 3.8 வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு 3 செட்டு சப்ளை பண்ணுறோம். இன்றைக்கி மட்டுமே 7 ஜென்ரேட்டர் சப்ளை பண்ணுறோம். தேங்க்யூ கஸ்டமர். உடனே டெலிவரி கொடுக்கணும், உடனே சர்வீஸ் கொடுக்குறோம். SPS கொடுத்துருங்க. பெஸ்ட்டு சர்வீஸ் பெஸ்ட்டு சேல்ஸுக்கு தேங்க்யூ கஸ்டமர். தேங்க்யூ.